ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு சார் பேஷன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி டேஸ்டான கோகோனட் பர்ஃபி. இது ஒரு சூப்பரான ஆத்தன்டிக்கான ஸ்வீட் ரெசிபி தாங்க இதை ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். பர்ஃபியை 15 to 20 மினிட்ஸில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்கு 2 மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. கோகோனட்டும் சுகரும் இருந்தால் போதும். சூப்பராக பர்ஃபி செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வர என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு 10 to 15 days வரை கெட்டு போகாமல் இருக்கும். பர்ஃபி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. பர்ஃபி செய்கிறதுக்கு மீடியம் சைஸ் கோகோனட் எடுத்து அதில் அரை மூடி தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். நீங்கள் லாஸ்ட்டு வர திருகக்கூடாது. இதுக்கு நல்லா ஒயிட் கலரில் தேங்காய் பூ போல் இருந்தால் தான் நீங்கள் பர்ஃபி செய்யும்போது நல்லா ஒயிட் கலர்லேயே கிடைக்கும். நம்ம யூஸ்வலாக திருகிறது இந்த மாதிரி ப்ரௌன் கலரும் சேர்ந்து வரும். மோஸ்ட்லி இப்படி ப்ரௌன் கலராக வர்றதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஒயிட் கலராகவே எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக நம்ம தேங்காய் திருகும்போது இந்த தேங்காய் பின்னாடி இருக்கும்ல, அதில் இருக்க அந்த நாரும் சேர்ந்து தான் நமக்கு தூளாக விழுகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் உடைச்ச உடனே திருகிறதுக்கு முன்னாடி இதை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் திருகுனீங்கன்னா அந்த நார்லாம் உதிராமல் இருக்கும். அரை மூடி தேங்காய்க்கு எனக்கு 300 கிராம் திருகின உடனே கிடச்சிது. அந்த 300 கிராம் கோகோனட்டுக்கு 200 கிராம் சுகர் எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோ அளவு கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா சுகரை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் ஸ்வீட்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 2 ஸ்பூன் நெய். வாங்க இப்போ பர்ஃபி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு 1/2 கிளாஸ் வாட்டர் ஊற்றிட்டு இப்போ சுகரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகரு ஒரு கம்பி பதம் வரணும். அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பபிள்ஸாக பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கம்பி பதம் வந்துருச்சா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அதில் ஒரு ட்ராப் சிரப்பை எடுத்து பக்கத்தில் பவுலில் தண்ணி வச்சுட்டு அதில் 2 ட்ராப் விடுங்க. விட்ட உடனே அது அந்த சுகர் சிரப்பு கீழே போய் ஸ்டோர் ஆகிக்கும். அப்படின்னா இந்த சிரப் ரெடி ஆயிருச்சு. இப்போ கோகோனட் நம்ம திருகி வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம பர்ஃபி ரெடியானவுடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற பிளேட்டில் நெய்யை தடவி வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ்லேயே கோகோனட்டும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பர்ஃபி செய்கிறதுக்கு கோகோனட்டை ஃபஸ்ட்டே வறுத்துக்கலாம். ஆனால் நான் வறுக்காமையும் செய்யலாம், வறுத்தும் செய்யலாம். ரெண்டுமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். கோகோனட் பர்ஃபி கரெக்டான ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்ல பீஸ் போட வரும். அப்படி இல்லை ஒரு 5 மினிட்ஸ் அந்த ஸ்டேஜை தாண்டி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப லூஸாக உதிரியாக வந்துடும். இல்லைன்னா முருகிரும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துடும். இதுக்கு கரெக்டான ஸ்டேஜு ஒயிட் கலரில் பூத்தது மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம டக்குன்னு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். நீங்களே பாருங்கள், உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்டு தெரியும். கொஞ்சம் கூட பபிள்ஸும் வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. உடனே நைஃப் எடுத்து ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மேலே டெக்கரேஷனுக்கு நட்ஸு இல்லைன்னா டியூட்டி ஃப்ரூட்டி எதனாலும் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டால் அதில் ஸ்டே ஆகிக்கும். இப்போ இந்த பர்ஃபி கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகட்டும். ஒரு 15 மினிட்ஸுக்கு அப்புறம் நீங்கள் திரும்ப நைஃப் எடுத்து நம்ம பீஸ் போட்ட அந்த லைன் மேலே இன்னும் ஒரு டைம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஈஸியாக பீசஸ்லாம் எடுக்க வரும். ரொம்ப சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் இது. எப்போ வேணும்னாலும் செய்யலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக பீசஸ்லாம் வந்திருக்கு.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்கிற ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.